ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கவிக்கண்ணன். இன்னைக்கு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபியை தாங்க பார்க்க போகிறோம். தள்ளு வண்டியில் செஞ்சு கொடுப்பாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, ஆனால் செம சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிபியை தான் ட்ரை பண்ணி உங்களுக்கு இன்னைக்கு போஸ்ட் பண்ணினிருக்கேன். இது செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் எடுத்திருக்கேன், கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே ஹை ஃப்ளேமில் தான் பண்ணணும், மீடியம் ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க. இது எவ்வளோ ரோஸ்ட் ஆகுதோ அவ்வளோ நல்லாயிருக்கும், அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் போடுங்க. ஒரு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன், பீன்ஸ் 1 கப், கேரட் 1 கப். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது ஃபுல் குக் ஆகக்கூடாது, ஆஃப் பாயில் மாதிரி இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தட்டி போட்டுக்கிறேன், பேஸ்டா போட்டுக்காதீங்க, நல்லா இருக்காது. இப்படி ஒன்றும் அதிகமாக தட்டி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட்டு சாதம் வடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரொம்ப உதிரி உதிரியா இருக்கணும், அப்பதான் நல்லா வரும். நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன், ஸ்ட்ரீட் ஸ்டைல்ல இது மாதிரி ரைஸ் தான் போடுவாங்க, அதனால நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்ப சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், வெனிகர் 2 டேபிள் ஸ்பூன், பெப்பர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், ஷெஸ்வான் சாஸ் 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேம்லயே டோஸ்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாஸ் வச்சு சர்வ் பண்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதோட என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தேங்க்யூ.